ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்மளோட ஹோம் டூர் வீடியோ பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்மளோட ஹோம் டூர் வீடியோ பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது என்னன்னா வெண்டைக்காய் செடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வெண்டைக்காய் பறிக்க போகிறோம். இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்காக போக போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம க்ளவுஸ் போட்டுக்கலாம். இந்த க்ளவுஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுறது, அப்புறம் இந்த க்ளவுஸ் சின்னதாக ஆஃபாக கவர் பண்ணுறது. க்ளவுஸை போட்டுக்கலாம், ஃபர்ஸ்ட்டு எடுத்துக்கலாம். தோழர் போடுங்க. க்ளவுஸ் எங்களை விட பெருசாக இருக்கும், அப்போ தான் கை ஃபுல்லாக இதெல்லாம் உணவு சுத்தாமல் பொரிக்கலாமா? வாங்க பொரிக்கலாம். தாய் மண்ணுக்கு போகிறத சப்பலெல்லாம் கழட்டி விட்டுருவோம். வெண்டைக்காய் பொரிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரு, எங்கள் அப்பா வராரு பாருங்க. இதுதான் எங்கள் அப்பா, இதுதான் எங்கள் தோழர் என்ன பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். தோழர் என்ன பண்ணுறீங்க தோழர்? இதுதான் வெண்டைக்காய். இது இப்படி தான் பிடுங்கணும். இது கொஞ்சம் ஹைட்டாக ரொம்ப பெருசாக வரும். இது இப்போ தான் சின்னதாக இருக்குது. ஏங்க தோழர் நீங்கள் மட்டும் வளர மாட்டீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்காவும் மாமாவும் காய் பறிச்சிட்டு இருக்காங்க. அக்கா கிட்ட அந்த அனுபவத்தை பற்றி கேட்கலாம். சொல்லுங்கள் சிஸ்டர், இந்த காயை பற்றி எப்படின்னு. இந்த வெண்டைக்காய் பேர் தான் மஞ்சரி வெண்டைக்காய். என்ன சிஸ்டர், பிக் பாஸில் வர மஞ்சரி பேர்லாம் சொல்கிறீங்க? இது பிக் பாஸில் இல்லை, பிக் பாஸ்க்கும் மேலே. வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்லா மூளை நல்லா வளரும். விதை போட்டு ஒரு 40-45 நாளுக்குள்ளே காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு 80-85 நாள் வரைக்குமே காய் காய்ச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பொட்டுன்னு போயிடுங்க. அவ்வளோதாங்க இந்த செடியோட ஆயில். சிஸ்டர் என்ன பண்ணுறீங்க? என்னங்க என்னாச்சு? இங்கே கொஞ்சம் பாருங்களே, வெண்டைக்காய் செடிக்குள்ள சேனக்கிழங்கு செடி வந்திருக்குது. பாத்தீங்களா? போட்டிருக்கிறது ஒண்ணுமா இருக்குது, வந்திருக்கிறது ஒண்ணுமா இருக்குது. என்னங்க புளிய மரம் போட்டீங்களா? தென்னை மரம் வந்திருக்கு. தோழர் சொல்லுங்க தோழர், எப்படி பொறிக்கிறீங்க? கையில தான் பொறிக்கிறேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரியும். என்னங்க இவ்வளவு லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கீங்க? அது வெயிலுக்கு லைட்டா Students scolding, it's too hot, where to coating, time is up. இங்க என்ன சிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க? வாழை மூவி ஞாபகம் வந்துருச்சுங்க, அதான். செம்பருத்தி தேன் சிட்டு கிட்ட வந்து நீ முட்டு. என்னங்க தோழர், ஒரே தோழர் தோழர்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நேற்று வேற விடுதலை மூவி பார்த்தேன் தோழர். அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓ, மூவி பார்த்துட்டீங்களா? ஏதோ மூவி பத்தி சொல்லுங்க தோழர். ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாமே எப்படி சூரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி செகண்ட் பார்ட் ஃபுல்லாமே விஜய் சேதுபதி தோழருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களும் போய் பாருங்க, இன்னுமே தேட்டரில் ஓடிட்டு தான் இருக்கு. ஐயோ பத்திக்கிச்சு. இந்த பூ இப்படி தலையில வச்சுக்கணும், வேற எதுக்கு யூஸ் ஆகாது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது பார்ட் 2 வீடியோல போடுறோம். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்கா நம்மளுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.